உங்களுக்கு தெரியுமா, ஒரு இளம் போர் வீரன் 40க்கும் மேற்பட்ட பழங்குடி இனங்களை ஒன்றிணைத்து ரோமின் மிகப்பெரிய தளபதியை கிட்டத்தட்ட தோற்கடித்தான். கிமு 52ஆம் ஆண்டில் வெர்சிஞ்சடோரிக்ஸ் என்ற பெயரில் ஒரு இளைஞன் இருந்தான். அவன் பெயரின் பொருள் போர் வீரர்களின் மகாராஜா. நூற்றாண்டுகளாக ஒருவரையொருவர் எதிர்த்து போரிட்ட கால்டிக் பழங்குடியினர் அவனை பின்தொடர்ந்தனர். இது வரலாற்றில் முதல் முறையாக நடந்த அதிசயம். ஜூலியஸ் சீசருக்கு எதிராக அவன் கொரில்லா போர்த்தந்திரங்களை பயன்படுத்தினான். மிகவும் அதிர்ச்சிகரமான விஷயம் என்னவென்றால், அவன் பழங்குடியினரை தங்கள் நகரங்களையே எரித்துவிடச் சொன்னான். ரோமர்கள் கைப்பற்றுவதை விட அழித்து விடுவது நல்லது என்று அவர்கள் நம்பினர். அலேசியா முற்றுகையில் இந்த ஒற்றுமை மேற்கத்திய நாகரிகத்தின் போக்கையே மாற்றியிருக்கும். வெறும் சில அங்குலங்கள்தான் வரலாற்றை மாற்றுவதற்கும் மாற்றாமல் இருப்பதற்கும் இடையிலான வித்தியாசம்.